ஐயே சேர்த்து எடுத்துருச்சு. ஏய் இல்ல அதான் பாரு. அட ஏய் புடிச்சிட்டே நீ தூக்கு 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 குத்தியாச்சு. குத்தி போட்டா ஒரு மீன் குத்தியாச்சு. ஏய் சூப்பர்டா. டண்டனக்கா டனக்கனக்கா மீன் பிடிக்கலாம்டா. டண்டனக்கா டனக்கனக்கா தண்ணி பாரு எப்படி ஊத்துது. இவனங்களே குறுக்க மறைக்கும் போயிட்டு இருக்கறா. பப்பே மலை மலைன்னு போய் டக்கு டக்குன்னு குத்துறா மீன் வேட்டுக்கு சும்மா வேட்டையாடிட்டு அள்ளிட்டு கிளம்பிட்டே இருக்கிறோம். சரியா? சுட்ட முண்டம் எனக்கு. எது வேணாலும் சுட்டு சாப்பிட்டுக்கலாம். கம்முனோடு. எல்லாத்துக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னு பாக்குறீங்களா? வாய்க்காலுக்கு வந்திருக்கிறோமுங்க. பச்சை மூங்கல் எடுத்துட்டு மீனை குத்தி எடுக்க போறோங்க. கிடைக்கிற மீனை வச்சு சுட்டு சாப்பிட போறோமுங்க. நாங்க மட்டும் மீனை மூங்கில குத்தி சுட்டு சாப்பிட்டா போதுமா? எங்க வீடியோ பாருங்க, நீங்களும் மீனை மூங்கில குத்தி சுட்டு சாப்பிடுங்க. குதூகலமா மூங்கில்ல மீனை குத்தி எடுத்துக்கலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்மளோட வில்லேஜ் பர் குக்கிங் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோக்குள்ள போலாம் வாங்க. நல்லா கூர்மையா செதுக்குனாதான் மீன் குத்துறதுக்கு ஈஸியா இருக்கும். ஒண்ணும் தெரியல. போயிடுச்சா? இல்ல குழப்பிட்டேன். கொஞ்சம் மேல இருக்கு, கொஞ்சம் மேல இருக்கு. அட இந்த பக்கம் பாரு பாரு பாரு. இருங்க பாப்பா அது. அட பாரு என்ன பாரு. அட குதிடா. அட குதி. அங்க போயிடுச்சு போகார்த்திகா சீக்கிரமா. அட அது என்ன? நான் குத்துறேன் பாரு. அட போய் ஜெகு. அட புடி புடி. அட இரு பாப்பா. ஏய் இல்ல அதான் பாரு. அட இங்கதான் பொட்லி விடுதைமா. இரு அழுங்காத குத்துறேன். இங்கதான் பொட்லி விட்டுச்சு. அட ஐயே சேர்த்து எடுத்துருச்சு. நான் தான் பிடிப்பேன். வச்சிருக்கிற நானதான் மீன் சிக்கிருச்சு நினைச்சிட்டு விட்டா தெரியும்டா. தொப்பு தொப்புன்னு ஒடியாரக்குள்ளே தெரியும். தொப்பு தொப்புன்னு ஒடியாரக்குள்ளேயே எனக்கு தெரியும். போட்டு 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 பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேம்மா. குத்தி போட்டா ஒரு மீன் குத்தியாச்சு. சூப்பர்டா. சேர்க்க உடுக்க அடிவட்ட மீன் எப்படி இருந்தாலும் இங்கே மடி முடியுங்க. அப்பா சாமி இப்ப வாச்சு சிக்கிருச்சு. விட்டுட்டா இந்த டைம்ல விடக்கூடாது. இங்க வா வா சுடுவான் போட்டுறவா. ஓ அடங்க அப்பா காலே வலி எடுத்துருச்சு. என்ன வேலை வண்டி போட்டேன். சீக்கிரம் புடி புடி. அட இது எழுதுவீங்கடா. இங்க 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 எப்படியோ ஓரி ஆடி ஒரு மீன் பிடிச்சிருக்கிறோம். புடி. நான் இன்னொன்னு பார்த்தேன். நிறைய இருக்குதா? எங்க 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 இரு பாப்பா.
அட குத்துனா டக்குன்னு தூக்குனீங்கன்னா எங்க இருக்குது எதை குத்துனீங்க பின்னாடி நீ அக்கா இங்க இப்பவே இல்ல நீங்க அவ்வளவு சீக்கிரம் அந்த மீனை குத்திரு ஏய் குத்தி போடு எப்படி வாங்கடா வாங்கடா ஏய் குடுத்தியாச்சுடா வாங்கடா எல்லாம் போய் சுடுவோம் போட்டுறல இன்னைக்கு அக்கா வாங்க போலாம் ஒடி ஒடியங்க ஏய் சூப்பர் ஒடி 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 ஏய் என்ன பாட்டு பண்ணு இங்கிலீஷா இப்ப பாத்தீங்கன்னா நான் வாய்க்கால் நீங்க நான் மூங்கில் வச்சு நாங்க மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கிறேங்க. இப்ப மூங்கில் அடுக்கி மீனை சுட்டுக்கலாம். அது இல்லைங்கக்கா கரெக்டா இருக்கு. இந்த பக்கம் ரெண்டு அந்த பக்கம் ரெண்டு இப்படி வச்சுக்கலாம். வரமிளகாய்ங்க பூண்டு உப்பு இந்த மூணையும் போட்டு இடிச்சுக்கலாங்க. அக்கா எதுக்கு இந்த மிளகா பூண்டு உப்பெல்லாம் போட்டு நுணுக்கிட்டுக்கிறீங்க? மீனில் தொடவுறீங்களா? மீனில் தொடவறதுக்கு இல்லை, இன்னைக்கு வந்து நம்ம மீனுக்கெல்லாம் நிறைய தொடவறதுக்கெல்லாம் இன்னைக்கு எதுவும் எடுத்துட்டு வரல. அதனால இதை பண்ணிட்டு மீன் அப்படியே சுட்டு இது குழம்பு மாதிரி பண்ணுறேன். இதில் தான் நம்ம தொட்டு சாப்பிட்றோம். ஆமாம், அது பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. மீன் சுடுறதுக்கு மூங்கில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ மீன் அதில் வச்சு சுட்டுக்கலாம். சாமி இந்த மாதிரி தண்ணீர் விளையாண்டி இல்ல சூடு வைக்காம உட்காந்து தள்ளி உட்காந்து கொஞ்சம் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சாதாங்க நல்லா வேகும். நல்லா வெந்துருச்சு. இந்த தலைப்பக்கம் மட்டும் கொஞ்சம் வெந்தா போதும். இந்த சட்னி செய்ய போனாங்க, அளவே காணுமே. மீன் சுட்டாச்சு, காரசாரமா உப்பு பூண்டு புளி எல்லாம் வச்சு மிளகாய் எல்லாம் வச்சு ஒரு சட்னி. மீன் நல்லா சுட்டாச்சுங்க. இப்ப எடுத்து தட்டுல வச்சுக்கலாம். இருக்கா சூப்பரா மனம் வருது.
எதுவுமே போடாத. நம்மளுடைய சுட்ட மீன் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இப்ப சுட்ட மீனுக்குமே இடிச்ச மிளகாய்க்கு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாத்துறலாங்க. சூப்பரா இருக்குதுங்க. உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இப்படி கிடைச்சிச்சுன்னா போய் மீன் பிடிச்சி இப்படி வாய்க்காலோர் நின்று சுட்டு சாப்பிட்டு பாருங்க. பயங்கர டேஸ்டா இருக்குதுங்க. அக்கா, இந்த இடிச்ச மிளகாய்க்கு சுட்ட மீனுக்கு இவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்குதுக்கா. பிரமாதமா இருக்குது. ஒரு மீன் சாப்பிடு. மாட்டேங்குது. குழம்பு வச்சா கூட இவ்வளவு டேஸ்ட் இருக்காது. இங்க பாருங்க, அப்படியே அந்த பூண்டு மிளகாய் போட்டு உப்பும் போட்டு சும்மா செவன்னு இதுல நனைச்சு வேற சும்மா திங்க போற செம்மையா இந்த இருக்கு. விரால் மீனுக்குங்க முள்ளே உள்ள இருக்கிறது தெரியலைங்க, அப்படியே லபக்குன்னு போகுதுங்க. சூப்பரா இருக்கும். காரம் எங்கேயோ போகுது. கண்டு கண்டு அப்படியே இருக்கு. நல்லா இருக்கு பாருங்க, செம்மையா இருக்குதுங்க சுட்ட மீன். நீங்களும் வாய்க்கால் ஓரமா போனீங்கன்னா இதே மாதிரி குழந்தைகளுக்கு மீன் குடிச்சிட்டு வந்து இதே மாதிரி சுட்டு கொடுத்தீங்கன்னா செம்மையா விரும்பி சாப்பிடுங்க. நாங்களே இப்படி விரும்பி சாப்பிட்றோம் அதே மாதிரியே. அதே இந்த மிளகா சட்னி கார சட்னியில் எடுத்து லபக்குன்னு வாயில் போட்டீங்கன்னா அப்படியே உள்ள போயிருங்க. அதே விரால் மீனே சூப்பரா இருக்குங்க. சுட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்குதுங்க. குட்டி பையங்களா வாங்க சாப்பிடலாம். இந்த மண்டையோட்ட பிச்சுங்க, சாப்பிட வாங்க. இப்படி வச்சு உருங்க. மெதுவா வாங்க. தாத்தாங்க இந்த பக்கம் புதியா பாருங்க. சாப்பிடு. விளையாடிட்டியா? தம்பி தலை வெந்துருச்சா? நல்லா இருக்குதா? முதல்ல ஒரு சைடு இதை தொட்டுக்கோ. சூப்பரா இந்த சுட்ட மீனுங்க சூப்பரா இருக்குதுங்க. எடுத்து தின்னுட்டாங்களான்ட்டுக்குதுங்க. எடுத்து தின்றவனு யார வேண்டாம். தின்னுட்டாதான் தொட்டு சாப்பிடு, இன்னும் சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு. சாப்பிடுங்க. இதே போல கலகலப்பான வீடியோ பார்க்கணும் வில்ல சுகர் குக்கிங் சேனலுக்கு மறக்காம லைக் பண்ணிருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுடைய நிறைகுறைகளை கமெண்ட்ல போடுங்க, சரி பண்ணிக்கிறோம்.